விவசாயம் செய்யும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு VSAN அக்ரோ டெய்ரி எக்யூப்மெண்ட் சென்னை, கோயம்புத்தூர் அண்ட் மதுரை 3 இடத்துல இருக்கோங்க. இந்த மாதிரி VSAN கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் அந்த மாதிரி VSANல நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ இதில் VSAN அக்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மில்கிங் மிஷின், ஷாஃப்ட் கட்டர், பவர் வீடர் நம்ம ஓன் மேனுஃபேக்சரர் அண்ட் அதுக்கான ஸ்பேர்ஸ் நிறைய வச்சுருக்கிறோம். அண்ட் VSAN அக்ரோவில் வந்து நிறைய உங்களுக்கு பவர் ஸ்ப்ரேயர்ஸ் கிடைக்கும், எர்த்தாகர்ஸு, தென் செயின்ஸா, ப்ரஷ் கட்டர் நிறைய வெரைட்டி அண்டு 2 ஸ்ட்ரோக்கு 4 ஸ்ட்ரோக்கு இது மாதிரி எல்லா வெரைட்டி எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம VSAN அக்ரோவில் கிடைக்குங்க. VSAN அக்ரோ விசிட் பண்ணுங்கள். சென்னையில் மாநகரத்தில் இருக்குது, அதே மாதிரி கோயம்புத்தூரில் நம்ம நீலாம்பூர் ஹைவேஸில் இருக்குது, அதே மாதிரி மதுரை ஒத்தக்கடை பக்கத்தில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். கீழே நம்பர் கூப்பிடுங்க. இப்போ வந்து ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு தீபாவளி அண்டு இதுக்காக, ஆயுத பூஜைக்காக வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஆஃபரில் உங்களோட மெஷின்ஸை எடுத்துகிட்டு போங்க. நன்றி.